என்ன ரூம் புக் பண்ணியிருந்தோம்னு பார்த்தீங்கன்னா, சிங்கிள் டார்மெண்ட்ரி ரூம் புக் பண்ணியிருந்தோம். அங்கே உள்ளார போனதுக்கப்புறம் அந்த ரூம்ஸ்லாம் எப்படி இருந்துச்சு பார்த்தீங்கன்னா, ஒரு தனித்தனி கேபின் மாதிரி ஒரு சின்ன சைஸில் ஒரு ரூம் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருந்துச்சு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ₹240 240 ருபீஸுக்கு இது ரொம்பவே ஒர்த்துன்னு தான் நான் சொல்லுவேன். ரூம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஓரளவு நீட்டாக தான் இருந்துச்சு. பட் ஆனால் பில்லோ வந்து கொஞ்சம் மோசமாக தான் இருந்துச்சு. நம்மளுக்கு பிளாங்கெட் அதெல்லாம் வந்து அவங்களே ப்ரொவைட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இதோட பாத்ரூம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாத்ரூம் டாய்லெட்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம்னு சொல்லிட்டு உள்ளார போய் பார்த்தேன். பாத்ரூம் டாய்லெட்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நீட்டாக இருந்துச்சு. நான் உண்மையிலே ஆச்சரியப்பட்டேன். இல்லைனா இவ்வளோ நீட்டாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியப்பட்டேன். ஸோ நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா கண்டிப்பாக இங்கே தங்கலாம். உங்களுக்கு